ஹாய், வணக்கம் அண்ட் வெல்கம் டு பொம்மூஸ் டச். இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி எப்படி செலிப்ரேட் பண்ணணும்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டு விநாயகரை வாசலில் வச்சு என் பசங்க 2 பேரும் விநாயகருக்கு தண்ணி ஊற்றுனாங்க. விநாயகருக்கு தண்ணி ஊற்றுனதும் அவரை அலங்காரம் பண்ண திருநீரை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அதை ஒரு பெயிண்ட் ப்ரஷில் எடுத்து எம்போஸ்டாக இருக்க இடத்துல டிசைன் பண்ணோம். திருநீர் இப்ப டல்லா தான் இருக்கும், காஞ்சதுக்கு அப்புறம் பார்க்க நல்லா அழகா இருக்கும். என் பசங்க 2 பேரும் இதுல எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. 2 பேரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டா என்ஜாய் பண்ணி விநாயகர் அலங்காரம் பண்ணாங்க. திருநீர் போட்டதும் அங்கங்க மஞ்சள் வச்சு அதுக்கு மேல குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணோம். விநாயகருக்கு அலங்காரம் பண்ணதும் அவருக்கு வேஷ்டி கட்ட ஒரு டவல் எடுத்து ஈக்குவல் ஆஃபா மடிச்சு 2 ஃபிளீட்ஸ் எடுத்து பின் பண்ணியிருக்கேன். அதை கட்டி விட்டோம். இப்போ விநாயகர் ரெடி ஆயிட்டாரு. எல்லா விநாயகர் சதுர்த்திலையும் எங்க வீட்டுல மஞ்சள் விநாயகரையும் பிடித்து வைப்போம். அதுக்கு ஒரு பவுல்ல மஞ்சள் எடுத்து கொஞ்சமா தண்ணி ஊத்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணதும் கிராக் எதுவும் வராத மாதிரி உருண்டை பிடிச்சுக்கணும். மஞ்சள் பாலை பொறுமையா பவுல்ல வச்சு ட்ரையாங்கிள் ஷேப் வர மாதிரி கையால நம்ம ஷேப் பண்ணிடணும். இப்போ மஞ்சள் விநாயகர் ரெடி. இப்போ மஞ்சள் விநாயகரை வைக்கிறதுக்கு ஒரு பிளேட் எடுத்து எங்க வீட்டு கொடியில பறிச்ச வெத்தலைய பிளேட்டை சுத்தி வச்சுக்கிட்டோம். வெத்தலை ஃபுல்லா வச்சதும் சென்டர்ல விநாயகரை வச்சோம். விநாயகர்னாவே எப்பயுமே அருகம்புல் வைப்பாங்க. நாங்களும் மஞ்சள் விநாயகர் மேல அருகம்புல் வச்சோம். இப்போ விநாயகருக்கு ஒரு குங்குமம் போட்டு வச்சு சுத்தியும் பூவால அலங்காரம் பண்ணியிருக்கோம். நெய்வேத்தியத்துக்காக தேங்காவும் வெல்லமும் சேர்ந்த பூரணம் போட்டு நான் கொள்ளுக்கட்டை செஞ்சு வச்சேன். இப்போ விநாயகர் தலையில அங்கவஸ்திரம் கட்டி ஜம்முன்னு ரெடியா இருக்காரு. அவருக்கு கீழே மஞ்சள் விநாயகரும் ஒரு சைட்ல கொள்ளுக்கட்டையும் இன்னொரு சைட்ல பழமும் வச்சிருக்கோம். இப்போ ஆரத்தி காட்டி இந்த வருட விநாயகர் சதுர்த்தி இனிமையா முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தேங்க்யூ.